நியூஸ் 7 தமிழ், பொறுப்பும் பொது நலமும். பொதுவாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இன்றைக்கி காய்கறிகள் சாப்பிட்றத அப்படியே குறைச்சிட்டு வராங்க. ஆனால் காய்கறிகளில் தான் ப்ரோட்டீன்ஸ், நியூட்ரிஷன்னு எல்லா சத்துக்களுமே அடங்கி இருக்குது. அப்படிப்பட்ட காய்கறிகளை எப்படி ஆரோக்கியமாகவும் சுவையாகவும் சமைக்கணும் அப்படின்னு சொல்கிறது தாங்க நம்ம உணவே அமிர்தம் நிகழ்ச்சி. இன்றைக்கி நம்ம உணவே அமிர்தம் நிகழ்ச்சியில் தும்பைப்பூவினுடைய மருத்துவ குணங்கள் பற்றி சொல்கிறாரு சித்த மருத்துவர் அருண். அது மட்டும் இல்லைங்க, தொடர்ந்து அதை எப்படி ஆரோக்கியமாகவும் சுவையாகவும் சமைக்கணும்னு சொல்ல காத்திருக்கிறாங்க ஐஸ்வர்யா ராகவ். உணவே அமிர்தம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பொருள் தும்பை. தும்பை நீங்கள் எல்லா இடத்துலையுமே பார்த்துருப்பீங்க. எல்லா இடத்துலையும் எல்லா நிலப்பரப்புலையும் வளரக்கூடிய ஒரு செடி தான். சாதாரணமாக நம்ம பார்க்கக்கூடிய செடி தான் தும்பை. தும்பை பூ அப்படிங்கிறது வந்து வெண்மை நிறத்துக்கு வந்து உவமையாக நம்ம கொடுவோம். இப்போ இட்லி கூட நம்ம தும்பைப்பூ மாதிரி வெளுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அந்த மாதிரி வெண்மைக்கு இலக்கணமாக இருக்கக்கூடிய பூ வகைகளில் தும்பைப்பூ வந்து ரொம்ப முக்கியமானது. மருத்துவ அடிப்படையில் இந்த தும்பையோட சுவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இனிப்பும் லேசான கார்ப்பு சுவையும் இருக்கிற மாதிரியான தன்மை இருக்கும். உடலில் லேசான வெப்ப விளைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இந்த தும்பைக்கு உண்டு. இதற்குரிய குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான சளியை வெளியேற்றுவதில் முக்கியமான ஒரு பங்கு வகிக்கக்கூடிய மூலிகைகளில் இந்த தும்பை வந்து ரொம்ப முக்கியமானது. அதாவது உடலில் இருக்கக்கூடிய 3 நாடி நம்ம பார்க்குறோம். வாதம், பித்தம், கபம் சொல்கிறோம். அந்த கபம்னு சொல்லக்கூடிய அந்த சளிக்கு முக்கியமான காரணமான அந்த நாடியை சமப்படுத்துவதில் இந்த தும்பையோட பங்கு ரொம்ப அளப்பரியது. இந்த தும்பையை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தும்பை இலை சாராக பயன்படுத்தலாம், தும்பை பூவை பயன்படுத்தலாம், தும்பை பூச்சாரை பயன்படுத்தலாம். இந்த இரண்டுமே இந்த சளியை வெளியேற்றுவதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். தும்பை இலை சாரை நம்ம வந்து ஒரு 10 மில்லியிலேருந்து ஒரு 15 மில்லி வரைக்கும் காலையில் வெறும் வயிற்றில் வந்து நம்ம குடிக்க முடியும். தும்பை இலையை அரைச்சும் நம்ம வந்து உள்ளே சாப்பிடலாம். தும்பை இலை சாரை மூக்குலேயும் நம்ம பிழியலாம். இந்த மூக்கில் பிழியறதுக்கு அந்த முறைக்கு பேர் வந்து நசியம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நசியம்ங்கிறது வந்து மூக்கில் சாரை விடுறதுக்கு பேர் தான் நசியம்னு சொல்லுவோம். பொதுவாக நோய் வராமல் தடுக்கக்கூடிய விஷயங்களாக சொல்லும்போது இந்த 3 நாடிகளையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு சில விஷயங்களை வந்து பண்ண சொல்லுவோம். இப்போ வாத நாடியை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வந்து 4 மாதத்துக்கு ஒருக்க வேதிக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவோம். பித்த நாடியை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்க வாந்திக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கபம்னு சொல்லக்கூடிய சளியை உருவாக்கக்கூடிய அந்த ஐய நாடியை சமப்படுத்துவதற்கு 1.5 மாதத்துக்கு ஒருக்க நசியம் இடணும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நசியம்ங்கிறது மூக்கில் வந்து இலைச்சாறுகளை பிழியும் முறைக்கு தான் நசியம்ங்கிற பேர். அப்படி நசியம் இடக்கூடிய சரக்குகளில் ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுறது இந்த தும்பை இலைச்சாரும் இந்த தும்பை பூச்சாரும் தான். இந்த நசியம் இடும்போது என்ன ஆகுதுன்னா உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கபம், அதாவது தேவையற்ற சளி தொந்தரவு வந்து முற்றிலுமாக வந்து நீக்கப்படும். முக்கியமாக சொல்லப்போனால் சில பேருக்கு எப்போவுமே தலைபாரம் இருக்குன்னு சொல்லுவாங்க. தலைக்கே குளிக்க முடியாது, தலை குளிச்சுட்டு வந்தாலே தலைபாரம் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க, தலையில் நீர் கோர்த்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வியாதியை வந்து சித்த மருத்துவத்தில் நீர்க்கோவை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சைனசைட்டிஸ் அப்படின்னு ஆங்கில மருத்துவத்தில் வந்து சொல்லுவாங்க. கபாலம், மண்டையோட்டில் இருக்கக்கூடிய கபாலத்தில் இயற்கையாகவே வந்து துவாரங்கள் இருக்கும். அந்த துவாரங்கள் வந்து நம்ம தலை குளிக்கும்போது நீர் கோர்த்துக்கிட்டு அதில் இன்ஃபெக்ஷன் ஆகி அது வந்து தலைவலிக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும். அதை தொடர்ந்து தும்மல், இருமல், மூக்கடைப்பு, மூக்கில் வந்து இடைவிடாமல் சளி ஒழுகுதல் போன்ற குறிகுணங்கள்லாம் வரும். இந்த மாதிரி பிரச்சனைகளால் அவதிப்படுறவங்களுக்கு ஒரு எளிமையான மருந்து வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய இந்த தும்பை தான். இந்த தும்பை இலையை பிழிஞ்சு அந்த சாரை வந்து மூக்கில் 2 மூக்கு துவாரங்களையும் 3 சொட்டுகள் விட்டுட்டோம்னாலே அந்த சளியினால் வரக்கூடிய அந்த தலைவலி வந்து உடனடியாக வந்து குணமாகும். ஒரு எமர்ஜென்சி மெடிசன் மாதிரி இதை வந்து பயன்படுத்த முடியும். இந்த தும்பை இலையை அரைச்சி உள்ளுக்கும் சாப்பிடலாம். இதே பிரச்சனைக்கு வந்து உள்ளுக்கும் சாப்பிட்ற வழக்கம் இருக்குது. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு காலை மாலை 2 வேளை தொடர்ந்து அந்த தொந்தரவு இருக்கிற வரைக்கும் சாப்பிட்டுட்டு வந்தாலும் இந்த பிரச்சனை வந்து முக்கியமாக குணமாகிறத நம்ம வந்து பார்த்துருக்குறோம். கபம் அதிகமாக இருக்கக்கூடிய, சளி அதிகமாக இருக்கக்கூடிய எல்லா நோய் நிலைகளிலுமே இந்த தும்பை வந்து பயன்படுத்தலாம். நுரையீரல் பிரச்சனை, இந்த மாதிரி அடிக்கடி இந்த சளி இருமல்னால நுரையீரல் தொற்று ஏற்பட்டு அதனால் அவதிப்படுறவங்க, வீசிங் உள்ளவங்க, இவங்க எல்லாமே இந்த தும்பை பூவையும் தும்பை இலையையும் வந்து நம்ம பயன்படுத்த முடியும். இன்னொரு முக்கியமான பலன் இதுக்கு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து அரிப்பு, தோலில் வரக்கூடிய அரிப்பு வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் உண்டு. காணாக்கடி அப்படின்னு சொல்லுவோம். நம்ம என்ன கடிச்சதுனே தெரியாமல் சில நேரங்களில் சின்ன சின்ன பூச்சிகளோ, வண்டுகளோ, பூரான் போன்ற ஊருக்குள்ளோ வந்து கடிக்கும்போது அவங்களுக்கு வந்து அரிப்பு அதிகமாக இருக்கும். இந்நேரமும் அரிப்பு சொரிஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி, உடலில் வந்து தடிப்பாக விழுகிற மாதிரி, கண் எமை வீங்குதல், காது வீங்குதல், உடலில் இருக்கக்கூடிய சிறு சிறு தசைகள்லாம் வந்து வீக்கமடைய செய்கிற மாதிரி ஒரு நோய்கள் வந்து ஏற்படும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த தும்பை இலையை வந்து அரைச்சி நம்ம வந்து உள்ளே சாப்பிடலாம். அதே மாதிரி மூக்குலேயே அந்த 2 சொட்டு விடலாம். இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா இது வந்து விஷ நிவாரணி அப்படின்னே சொல்லலாம். அந்த காலத்தில் வந்து பாம்பு கடிக்க வந்து பயன்படுத்தின மூலிகைகளில் இந்த தும்பையும் ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை. பாம்பு கடித்தா உடனே நீங்கள் பழைய படத்துலலாம் பார்த்துருப்பீங்க, ஒரு மூலிகையை கசக்கி அந்த பாம்பு கடித்த இடத்துல விடுவாங்க.
உள்ளுக்குள்ளே அந்த சாரை கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட மூலிகைகளை ரொம்ப முக்கியமானது இந்த தும்பை. தேரையர் சித்தர் வந்து இதை வந்து ரொம்ப சிறப்பாகவே சொல்லுவார். நமனுக்கு ஒரு நமன் வெற்றிலை நறுக்கி புளி மூக்கில் அப்படின்னே சொல்லுவார். அந்த மூக்கில் அந்த சாரை விடும்போது எப்பேற்பட்ட விஷமாக இருந்தாலும் உடனடியாக குணமாகும். அந்த விஷத்தை ஒட்டி வரக்கூடிய சிறுநீரக பாதிப்பு, இப்போ வந்து நட்டுவாக்களின்னு சொல்கிறது தேனில் ஒரு பெரிய வெரைட்டி, அதெல்லாம் கிடைச்சா நேரடியாக வந்து கிட்னியை தாக்கக்கூடிய சில வகையான விஷக்கடிகள் எல்லாமே நேரடியாக சிறுநீரகத்தை தாக்கக்கூடிய, சிறுநீரகத்தை உடனடியாக செயலிழக்க செய்யக்கூடிய தன்மை வாய்ந்தது. அதை எல்லாமே முறிக்கக்கூடிய தன்மையும் இந்த தும்பை இலை கொண்டு. இந்த தும்பை இலையை அரைச்சி நம்ம உள்ளே சாப்பிட்றது மூலமாகவும், அதை நசியம் சொன்ன மாதிரி அந்த இலைச்சாரை மூக்கில் விடுறது மூலமாகவும், குறிப்பாக தும்பை பூச்சாரை மூக்கில் விடும்போது இந்த பாம்பு கடி, நட்டுவாக்காளி கடி, இந்த மாதிரியான சிறுநீரக செயலிழப்பு இதெல்லாமே முற்றிலுமாக குணமாகும். இப்போவும் சிறுநீரக செயலிழப்பு வியாதி பல்வேறு காரணங்களால் வரலாம். அந்த சிறுநீரக செயலிழப்புக்குமே மருந்தாக வந்து இந்த தும்பை வந்து நம்ம வந்து வழங்குவோம். இந்த தும்பை இலைச்சாரவும் இல்லை தும்பை இலையை அரைச்சி உள்ளே சாப்பிட்ற முறையோ நம்ம வந்து குறிப்பிடுவோம். அதை சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த மாதிரியான விஷக்கடி உட்பட சிறுநீரக செயல் உட்பட சளி சம்மந்தப்பட்ட, கபம் சம்மந்தப்பட்ட பல்வேறு நோய்கள் வந்து நம்ம வந்து வெளிவர முடியும். நம்ம வீட்டை சுற்றி சாதாரணமாக இருக்கக்கூடிய இந்த தும்பைச்செடியோட பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்பேற்பட்ட தும்பை வச்சு இன்றைக்கி ஐஸ்வர்யா என்ன செய்கிறாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். வணக்கம். இன்னைக்கு உணவே அமிர்தம் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது தும்பைப்பூ துவையல். தும்பைப்பூ அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது தும்பைப்பூவை எடுத்து அதை உறிஞ்சு தேன் சாப்பிட்ட ஞாபகம் மட்டும் இருக்கும். ஆனால் அதில் இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படிங்கிறது டாக்டர் அருண் பேசினதுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த தும்பைப்பூவில் வித்தியாசமான இந்த துவையலை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். தும்பைப்பூ துவையல் தேவையான பொருட்கள்: துவரம் பருப்பு, மிளகு, காய்ந்த மிளகாய், உப்பு, எண்ணெய். ஃப்ரைங் பேன் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு முதல்ல நாம் தும்பப்பூவை வதக்கி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி தும்பப்பூ துவையலுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன் நான். துவரம் பருப்பு கொஞ்சமாக, காஞ்ச மிளகா, மிளகு, தேங்காய் துருவல். அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கட்டியாக வந்து அரைச்சி எடுக்கணும் இதை. அதாவது துவையல் வந்து நம்ம எந்த பதத்தில் வந்து அரைச்சி எடுக்கிறோமோ அந்த பதத்தில் இதை அரைக்கணும். தும்பப்பூ அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது தும்பையோட கலர். இந்த கலரை எல்லாத்துக்குமே வந்து எக்ஸாம்பிளாக சொல்லுவாங்க. தும்பப்பூ மாதிரி வெளுத்து இருக்குது, எப்படி மல்லிப்பூ மாதிரி இட்லின்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி தலை முடி எப்படி நரைச்சிருக்கு அப்படின்னா தும்பப்பூ மாதிரி வெளுத்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. தும்பப்பூ ஒயிட்டாக இருக்கும், தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணியிருக்கேன், அதனால் இந்த கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. முதல்ல இதை வதக்கி எடுத்துடலாம். தும்பப்பூ போட்ட உடனே கலர் மாறிடும். ஜஸ்ட் ஒரு சாட் பண்ணிவிட்டு ஒரு வதக்கிட்டு அதை எடுத்து பவுலில் மாற்றிடலாம். தும்பப்பூவில் ஏற்கனவே வாட்டர் கண்டென்ட் இருக்கும். அதே மாதிரி நம்ம தண்ணியில் வேறு அதை வாஷ் பண்ணி எடுத்துருக்கோம். அதனால் கொஞ்சம் செதுரும். போடும்போது கவனமாக பார்த்து போடுறது பெட்டர். அதே வானலியில் திருப்பி கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் இந்த துவரம் பருப்பு, காஞ்ச மிளகா, மிளகு, தேங்காயெல்லாம் போட்டு வதக்கிட்டு அரைக்கிறதுக்கு ரெடி பண்ண போகிறேன். எல்லாருக்குமே வந்து தும்பப்பூ அப்படின்னு சொன்ன உடனே அந்த வாசனை பறிச்ச உடனே ஃப்ரெஷ்ஷாக ஒரு வாசனை வரும். அது நுகர்ந்து பார்க்கும்போது எல்லாருக்கும் என்ன தோணும் அப்படின்னா, என்னடா இது ஒரு மருந்து வாசனை வருது, இதில் போய் ஏதாவது ஃபுட் ஐட்டம் பண்ணால் அது எப்படி இருக்கும் அப்படின்னு கவலையே படாதீங்க. யூஸ்வலாக நீங்கள் துவையல் பண்ணுவீங்க இல்லையா, அதே டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் சொன்னாலொழிய மற்றவங்களுக்கு வந்து தெரியாது இது வந்து தும்பைப்பூ துவையல் அப்படின்னு. தைரியமாக நீங்கள் பண்ணலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் கொஞ்சமாக துவரம் பருப்பு, காஞ்ச மிளகா, 2 காஞ்ச மிளகா, மிளகும் சேர்க்கறதால காரத்தை நம்ம பார்க்கணும். ரொம்ப சேர்த்துட்டா சாப்பிட முடியாது. சூப்பராக கோல்டன் ப்ரௌனில் வந்திருக்கு. இப்போ இதை பவுலில் மாற்றிக்கலாம். இதில் தேவையான அளவு தேங்காய் வைக்க போகிறேன். துருவின தேங்காய்.
தேங்காய் துருவறதுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் வந்து தேங்காவை பீஸாக எடுத்துகிட்டு அது பின்னாடி இருக்க ப்ரௌனாக இருக்கும் இல்லையா, அதையும் எடுத்துகிட்டு மிக்சியில் ஒரு சுற்றினீங்கன்னா பூவாக வந்துடும். முதல்ல நாம் தும்பப்பூவை எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்தோம். அதுக்கப்புறமா துவரம்பருப்பு, கொஞ்சம் காஞ்ச மிளகா, மிளகு போட்டு வறுத்து அது மேலே வந்து துருவின தேங்காயை போட்டிருக்கோம். இந்த மிக்சர் கொஞ்சம் ஃபேன் கீழே வச்சிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் ஆறிடும். இல்லை அப்படியே ஒரு வைடான ஒரு தட்டு ட்ரே அந்த மாதிரி போட்டிங்கனாலும் சீக்கிரமாக ஆறிடும். இதை ஒரு 10 to 15 minutes கழித்து மிக்சியில் லேசாக தண்ணி தெளித்து அரைச்சிட்டா தும்பப்பூ துவையல் ரெடி ஆகிடும். இப்போ இதை ஆற வைக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. தேங்காய் துருவல் எது தும்பப்பூ எதுன்னு இப்போ பார்த்தா நமக்கு தெரியல. இப்போ நம்ம மிக்சியில் இதை போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து லைட்டாக தண்ணி தெளித்து அரைச்சிடலாம். இதோட கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சிடலாம். உப்பு போட்டிருக்கேன். இதில் முதல்ல தண்ணி விடாமல் ஒரு சுற்று 2 சுற்று சுற்றினோம்னா கொஞ்சம் பொடி ஆகிடும். அதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம அரைச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி, தும்பைப்பூ துவையல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப பிரமாதமாக இருக்குது. யூஷுவல் துவையல் மாதிரி தான் இருக்குது. நீங்கள் சொன்னால் தான் தெரியும், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது தும்பைப்பூ துவையல் அப்படின்னு. கோர்ஸாக அரைச்சிருக்கேன். மிளகு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. அதனால் சுட சுட சாதத்தில் கலந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டுமே இல்லாமல் இதை நீங்கள் ரசம் சாதத்தோடு சாப்பிட, தயிர் சாதத்தோடு சாப்பிட, குழம்பு சாதத்தோடு சாப்பிட ரொம்ப ஜோரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இந்த தும்பைப்பூ துவையல் ரொம்ப ஈஸியான ஒரு டிஷ். ரொம்ப டைமும் ஆகாது நீங்கள் பண்ணுறதுக்கு. நாளைக்கு இன்னொரு ஈஸியான டிஷ்ஷோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த தும்பைப்பூ துவையலை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். ஐஸ்வர்யா இன்னைக்கு பண்ண தும்பைப்பூ துவையல் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மருந்தாக இருக்கும் இல்லையா? வித்தியாசமான ஒரு துவையல், ஒரு உணவுப் பொருளாக இருக்குங்கிறத பார்த்துருப்பீங்க. பொதுவாக இந்த தும்பைப்பூ துவையலோட சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, கண் நோய்கள் வராமல் தடுப்பதற்கு இந்த தும்பைப்பூ துவையலை வந்து நம்ம வந்து பயன்படுத்துவோம். தும்பைப்பூ கிடைக்கல, சீசன் இல்லைன்னு சொல்கிறவங்க வந்து தும்பை இலையுமே கூட பயன்படுத்தலாம். அதாவது வெள்ளெழுத்துன்னு சொல்லுவோம். ஒரு 40 வயசுக்கு பிறகு பார்வை நல்லாயிருக்கும், ஆனால் பிரிண்டிங் லெட்டர்ஸ்லாம் வந்து தெரியாது. அதை வந்து வெள்ளெழுத்துன்னு குறிப்பிடுவோம். ஆங்கிலத்தில் வந்து ப்ரெஸ் பயோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. பஸ்ஸு தூரத்தில் வரக்கூடிய பஸ்ஸில் இருக்கக்கூடிய நேம் போர்டெல்லாம் வந்து நம்ம வந்து வாசிக்க முடியாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரிண்டிங் லெட்டர்ஸ் தெரியாது. இந்த பிரச்சனைக்கு வந்து வராமல் தடுக்கிறதுக்கு இந்த தும்பையை வந்து பயன்படுத்தலாம். அந்த கண் நோய்கள் வராமல் தடுப்பதற்கு வாரம் ஒரு 3 நாட்கள் 40 வயது கடந்தவர்கள் எல்லாமே இந்த தும்பை பூ துவையிலையோ இல்லை தும்பை இலையில் கூட நீங்கள் துவையில அரைச்சிக்கலாம். தும்பை இலையும் புளியும் சேர்த்து கூட அரைச்சி நீங்கள் அப்படியே ரெடிமேடாக சாப்பிட்ற மாதிரி அது நீங்கள் உணவாகவும் எடுத்துக்கலாம், மருந்தாகவும் எடுத்துக்கலாம். இந்த இரண்டுமே உணவு மருந்து ரெண்டுமே உள்ள கலந்தது தான் இந்த தும்பை பூ துவையலும் தும்பை இலை துவையலும். இதை பயன்படுத்தி கண் நோய்கள், அதாவது மெட்ராஸ் ஐன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது இதை பயன்படுத்துனீங்கன்னா அந்த தீவிரம் வந்து குறையும். கண்ணிலேருந்து வரக்கூடிய அந்த நீர் வடிகிறது, கண் சிவத்தல், இது எல்லாமே குறையும். மூக்கில் 2 சொட்டு விடும்போது அந்த தும்பை இலை சாறையோ இல்லை தும்பை பூச்சாரையோ உள்ளே விட்டு இந்த தும்பை இலை துவையலையோ இல்லை தும்பை பூ துவையலையோ நம்ம சாப்பிடும்போது கண் நோய்கள் வந்து முற்றிலுமாக நிவாரணம் பெற முடியும். வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். செய்திகளை தொடர்ந்து வரவேற்பறையில் சந்திப்போம்.